இப்போ we are in kollam. அவர் பாருங்கள் சைக்கிளே எடுத்துகிட்டு வந்துட்டார் பாருங்கள். போட்டு நல்லா கொல்லத்தில் போட் ஷெட்டியில் உக்காந்துருக்கோம். நாங்கள் டுடே வி ஹவ் என்கேஜ்டு இதுதான் பேசஞ்சர் போட்டுங்கிறது இதுதான். வி வில் ட்ராவல் த்ரூ பேக் வாட்டர். அங்கே இருக்கிறது பாருங்கள் அக்வா லேண்டு. அதான் அக்வா லேண்டுங்கிறது தான். அக்வா லேண்டுங்கிறது தான். அது இருட்டில் கண்ணில் தெரியலையே எல்லாம் தெரியல. அக்வா லேண்ட் அது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சாயங்காலம் நாங்கள் வந்தாச்சு, ஒரு கோவில் பார்த்தாச்சு. கிருஷ்ணன் கோவில், கிருஷ்ணசாமி ஆசிரமம், கிருஷ்ணசுவாமி ஆசிரமம் கோவில் பார்த்துட்டோம். அப்புறம் வி தாட் வி கான்ட் பி கோ பை போட். இதுதான் போட் ஷெட்டிங்கிறது. இதுதான் எப்படி பஸ் ஸ்டாண்டோ அதே மாதிரி போட் ஷெட்டிங்கிறது போட்டுக்குள்ளே உள்ள ஸ்டாண்டு. இதில் வந்து 7:20க்கு இந்த ட்ரெயின் இந்த போட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இட் வில் கோ அப் டு plavara கadavu அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஐலாண்டுக்கு போகும். plavara கadavuங்கிற ஐலாண்டு. அங்கே ஒரு தேவியம்மன், ரொம்ப பிரசித்தி பெற்ற தேவியம்மன் இருக்கா அப்படியா. ஆனால் நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா இதே போட்டில் போய்ட்டு இதே வில் பி பேக் டு கொல்லம். ஸோ தட் வி வில் ஹாவ் 2 hours இந்த மாதிரி போட் ஜர்னி பண்ண மாதிரி இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் சொல்லியிருக்கோம். டிரைவர் செட்டுக்காம் பாருங்க என்ன பியூட்டினா சைக்கிளும் கொண்டு வந்துடுவாங்க இங்கே போட்டில். பியூட்டிஃபுல்ங்க. நான் போகிற போது காமிக்கிறேன். இதாங்க பேக் வாட்டர். இருட்டில் தெரியாது, பேக் வாட்டர் இதுதான். பாருங்கள் போட்டில் தான் உக்காந்துருக்கோம். இந்த எப்பன் டைடு பாருங்கள். அந்த பேக் வாட்டரில் மழை பெஞ்சிட்டு இட்ஸ் ரெய்னிங், ஹெவிலி ரெய்னிங் அவுட் சைட். இதில் உக்காந்துருக்கோம் நாங்கள். நவ் வி ஹாவ் டு கோ டு plavara கadavu ஐலாண்ட். இந்த சேம் போட் வி வில் கம் பேக். காமிக்கிற பாருங்கள் இந்த போட் எப்படி இருக்குன்னு. போட் இப்படி தான் பேசஞ்சர். சைக்கிளில் வரவங்க சைக்கிளில் எடுத்துக்கலாம். ரெண்டர் டிரைவர் போட் இது இப்படியே போக வேண்டியதான். இது பாருங்கள் சைக்கிளில் வந்துட்டு இங்கே எல்லாம் சைக்கிளும் வேஸ்டியும் காமன். டிரைவர் வந்துட்டார், வண்டி எடுக்க போகிறாரு. நாம் கிளம்புறோம். plavara கadavu போயிட்டு அங்கேருந்து திரும்பி வரோம். நிலையில் பாருங்கள் நைட்டு பேக் வாட்டர் தான். இட் இஸ் கொல்லமில் அரேபியன் சி தான், பட் இட் ஹாஸ் நத்திங் டு டூ வித் அரேபியன் சி. இட் இஸ் ஒன்லி பேக் வாட்டர். ஓகே, அவரு கண்டக்டர் எல்லாம் பஸ்ஸில் இருக்கிற ப்ரொசீஜரும் அதே தான். பஸ்ஸு கிடையாது, இது போட்டு. போட்டர் பாருங்கள் எப்படி. இப்போ நாங்கள் வந்து we are going up to plavara கadavu. தேவியம்மன் கோவில் அங்கே இருக்கோம் அந்த ஐலாண்டில். பட் we cannot go, ஏன்னா அங்கேருந்து we have to travel. அதனால் we'll go by the same boat. We'll come back by 9 o'clock plus 7:30. பா எப்படி பாருங்க. இது வந்து plavara கadavu போயிட்டு திரும்பி வரணும். ரெண்டு பேர் போக வர போய் வரணும். அழகாக இருட்டில் போகிற மாதிரி பேசஞ்சர். இது வந்து ஆக்சுவலாக இந்த போட் சர்வீஸ் எப்படின்னா, இது வந்து ஆலப்புழா வரைக்கும் போகிறது. ஆலப்புழாங்கிறது வந்து பேக் வாட்டர், ஃபுல்லாக பேக் வாட்டர் ஆலப்புழா. யூ கேன் கோ அப் டு ஆலப்புழா. ஆலப்புழா கொல்லத்துலேருந்து 80 kilometers இருக்குது. யூ கேன் கோ பை போட். இதே மாதிரி போட்டில் தான் போகிறோம். பட் இட் டேக்ஸ் 3 hours டு ரீச் ஆலப்புழா. கோயிங் பை ரூட் பஸ் இஸ் faster, but going by water shorter distance. பாருங்க டிக்கெட்டு 1 hour ட்ராவலுக்கு பாருங்க 1 hour ட்ராவல். போக 8 ரூபா, வர 16 ரூபா. 2 பேருக்கு 16 ரூபா.
1 hour. இதுதான் கண்டக்டர் உட்காந்துருக்காரு பாருங்க. பஸ் கண்டக்டர் மாதிரி போட் கண்டக்டர். உள்ளார டிரைவர் ஓட்டிட்டு இருக்காரு. கேப்டன் ஆஃப் த போட். வாட்டர் டிரான்ஸ்போர்ட் இஸ் வெரி சீப்பர் இன் கேரளா. We are on the way to plavara kadavu. Plavara kadavuங்கிறது ஒரு ஐலாண்டு in Kerala from kollam. It is a 45 minutes journey. அதை பார்த்துட்டு வரதுக்கு போயிட்டு இருக்கோம் நாங்கள். இதில் பாருங்கள் how fast we are traveling going. எப்படி we are on the way to plavara kadavu. It's an island from kollam. What is the beauty என்ன தெரியுமா? எங்கள் 2 பேருக்கு only 16 rupees for going, for coming back 16 rupees. இப்போ ஒரு ஸ்டாப் வந்துடுது பாருங்க. இங்கே ஒரு ஸ்டாப் போட் செட்டி சர்ச் பாருங்க. இங்கே வந்து இறங்கிடலாம். இங்கே வந்து நல்லா ஏறி பாருங்க. பாருங்க எல்லாரும் ஏறுறாங்க பாருங்க. நாங்கள் பேக் வாட்டரில் ட்ராவல்ங்கிறது நல்லா இருக்குங்க. We are not traveling by sea. We are traveling in backwater in Kerala from Kollam to Plavara kadavu. மேடம் இந்த ஏரியா பேர் என்ன? என்னது? பாலமுகம். பாலமுகம் இது ஒரு அடுத்த ஸ்டேஷன். போட் செட்டி இங்கே இறங்கிட்டு daily the lady working in hospital, she பாருங்க Kerala lifestyle பாருங்க. The friendly lady 2 o'clock in the morning she gets up. Morning in the train வந்து boat வந்து 6 o'clock தான். So she will catch 5:30 train and go to her place Pugalur. 1 hour journey. Evening by this time she comes out and comes back. Daily 2 o'clock she is getting up every day. நம்ம அவங்க லைஃப் ஸ்டைல்லாம் பார்த்து நாம் நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு. The lady was telling, I used to get up at 2 o'clock, prepare food for my family, everything. Then I leave at home by 5 to catch the train at 5:30 because morning boat service starts. போட்டில் வந்தால் தான் அவங்களுக்கு ரொம்ப சீப்பர், ஈஸியாக. ஏன்னா போட் சர்வீஸ் வந்து 6 o'clock இருக்கிறதுனால she has to be in the hospital by 7 o'clock. So she will catch train and like that she will work. She has been working like this for the last 25 years. நான் எப்போ தூங்குவீங்கன்னு கேட்டேன். Now I will go back 8 o'clock. By 9 o'clock I will go to bed. நிறையா கற்றுக்கலாங்க ஒருத்தரோட லைஃப் ஸ்டைலை பார்க்குற போது. பாருங்கள் சைக்கிளில் வந்து சைக்கிள் ஏறாங்க. வத்திப்புழா பாருங்கள் எப்படி சைக்கிள் போட்டில் வந்துட்டு வத்திப்புழா வந்து கொல்லத்துலேருந்து 3வது ஸ்டாப் இது வத்திப்புழா. அடுத்தது பிளாவர் கதவு தான் வரும். அப்படியே வண்டி திரும்புது பாருங்கள். திரும்பி இப்போ நெக்ஸ்ட் ஸ்டாப் இஸ் பிளாவர கதவு. எக்ஸ்ட்ரா வாட்டர் வந்துல பம்பிங் இட் ஆகும். எல்லாம் பார்ட் ஆஃப் ஷெட்யூல். நல்லா இருக்குங்க. என்னத்தை I could not describe properly the real happiness which I am getting. ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியல. நான் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கேன். இந்த போட்டு இந்த நுரைய பார்க்குறது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கேன். பாருங்க
பாவம் அவர் இன்னுமே பம்ப் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி தே ஆர் பம்பிங் த வாட்டர் அவுட். போட் செட்டியாக தான். plavara kadavu போட் செட்டி இது லாஸ்ட் ஒன். எப்படி இந்த கயிறை போட்டு நிறுத்துறாங்க. இதான் now we will go back. plavara kadavuல இது மாதிரி ஹோட்டல் ரிசார்ட் இதெல்லாம். we are returning now actually. We are returning now. We are going back to kollam. 7:30 அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. Now it's 8 o'clock. Half an hour. We'll be going back. We are going back to kollam. Kollam boat chetty. இங்கே வந்து எனக்கு ஐ லைக் கேரளா ஆன் ஒன் கவுண்ட். ஒரு 2 மணி நேரம் இருக்குன்னா டைம் இருக்குன்னா if at all you have got 2 hours free time, instead of going to your movie or going elsewhere, you can catch hold of any boat, passenger boat. You can travel some distance, then we will come back. It releases lot amount of tension from you. Get rid of tension. If at all you have got any tension, backwater travel, boat travel by backwater relieves you from any sort of tension, if at all you have. I always prefer, even Ernakulam vanda kuda naan I prefer to go by boat. Ernakulam nalla irukku. It is a twin cities. Ernakulam and Cochin combined together. There also we got boat chetty. Mattancherry in one island I used to go. Well, it is long back. At that time only 50 paise per ticket was 50 paise. Ipo par 8 rupees. 1 hour journey 50 paise. So much traffic will be there. Boat பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் நிற்கிற மாதிரி நிற்பாங்க. But it's a fun. Entirely different fun. We are coming back. See. மோஸ்ட்லி கொல்லம் தான் நினைக்கிறேன். இந்த போட்டில் தான் இது வழியாக தான் வந்தோம். கரெக்டு, கொல்லம் ஒன்லி. கொல்லமுங்க, கொல்லம் ஸ்டேஷன், கொல்லம் போட் செட்டி பஸ் ஸ்டாண்டில் பஸ் இருக்கு பாருங்க, அதே தான், கொல்லமே தான்.